எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு வில்லேஜ் குக்கிங் ரெசிபி. நாம் இன்னைக்கு வந்துங்க தூதுவளையை வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு மூலிகை ரசம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சளி, அதுக்கப்புறம் இருமல், ஆஸ்துமா, இந்த மாதிரியான நிறைய தொந்தரவுகளுக்கு இந்த தூதுவளை ரசம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம இந்த ரசத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? வாங்க. நம்ம தூதுவளை இலையை பறிச்சுக்கலாங்க. இதுதான் வந்து தூதுவளை செடி. ஃபுல்லாகவுமே வந்து இதில் முள் இருக்கும் இலையில், அப்புறம் இந்த காம்பில் எல்லாமே. அது வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைலட் கலரில் ஒரு பூ இருக்கும். இது வந்து நம்ம சளி தொலைகளுக்கு எல்லாமே வந்துட்டு நல்ல மருந்துங்க. தூதுவளை ரசத்துக்கு வந்துட்டுங்க நம்ம முதல்ல சீரகம், குருமிளகெல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், 3 ஸ்பூன் கொத்தமல்லி. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு 10-20 பூண்டு பல்லு இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்துட்டு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தூதுவளை இலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இந்த தூதுவளை இலையை வந்துட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தூதுவளை இலையை வந்துட்டு நல்லா இது கூட சேர்த்து வதக்கி வச்சுக்கலாங்க. வெங்காயம், தேங்காய் இது கூட சேர்த்து இந்த தூதுவளை இலை நல்லா வதங்கட்டும். இந்த தூதுவளை இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்ல எல்லாம் வந்துட்டு முள்ளாக இருக்கும், அது காம்பெல்லாம் இருக்கும் பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம வதக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயம், பூண்டு, தூதுவளை இது எல்லாத்தையும் வந்துட்டு ஆட்டிக்கலாங்க. இலை வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஆட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு இதில் வெறும் குருமிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு குருமிளகோட காரமே போதுமானது. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இது கூட 2 வரமிளகாயும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வரமிளகாய் எதுவும் சேர்த்துல, நான் குருமிளகே கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம வணக்கின மசாலாவெல்லாம் இந்த அளவுக்கு அரைஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் மேலே நைஸ் ஆகாது, ஏன்னா வந்துட்டு அதில் வந்துட்டு காம்பு முள்ளெல்லாம் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அரைஞ்சாலே நமக்கு போதுமானதுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கலந்துக்கலாங்க. இதில் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கழுவி இந்த தண்ணியும் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து தண்ணி தேவைப்படுது, ஸோ அதனால் நம்ம தண்ணியும் எடுத்துக்கலாங்க. வணக்கினது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சி அதில் கூட சேர்த்திக்கலாங்க. இந்த புளி தண்ணியுமே வந்து நம்ம அரைச்ச கலவை கூட வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு நல்லா ரசம் மாதிரி திக்காக போதும் அப்படின்னா இந்த அளவுக்கே இருக்கட்டுங்க. கொஞ்சம் நல்லா சூப்பு மாதிரி குடிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம ரசத்தை வந்து தாளிச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் வந்துட்டு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த கலவையை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இறக்கிடலாம். தூதுவளை ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக மல்லித்தலை போட்டுக்கலாங்க. மல்லித்தலை போட்டுட்டு நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ரசத்தை வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம இதை சாதத்தில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி வந்து சூப் மாதிரி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்குது, பிடிக்க முடியல. இந்த தூதுவளையில் பார்த்தீங்கன்னா நம்ம காரமே போடலைங்க. குருமிளகும் சீரகம் இந்த பூண்டு இந்த காரம் மட்டும்தான் இருக்குது. அதனால சூப்பராக இருக்குது. ரசம் சூப்பராக இருக்குதுங்க. புளிப்பு, குருமிளகுடைய காரம், அந்த வெள்ளைப்பூண்டோட மணம் இதெல்லாம் சேர்ந்து சும்மா குடிக்கிறதுக்கே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதை நம்ம சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனுக்கு நமக்கு வீட்டிலையே வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவே மருந்து அப்படின்னு நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சே வந்துட்டு நம்மளுடைய இம்யூனிட்டி பவரு, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கணுங்க. அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஒரு நல்ல மருந்து இந்த தூதுவளைங்க. இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா சளி தொல்லை, ஆஸ்துமா, நெஞ்சு சளி, இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கிடுதுங்க. இந்த தூதுவளையில் நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதுனால இது வந்து எலும்புக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதுங்க. தூதுவளை வந்து நம்ம வீட்டிலையே வளர்க்குறது ரொம்ப சுலபந்தாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நல்ல ஒரு சத்துமிக்க தூதுவளை ரசம் நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு கிராமத்து சுவையில் நம்ம பாரம்பரியமான உணவோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.